Hi viewers, welcome to channel Madrasi. Let's make life easier together by cooking, eating, crafting, exploring and learning things. So don't forget to subscribe with us for regular updates. In our Navratri series, we are going to see our second combo. It's going to be sweet pongal, masala vada and peanut sundal. First, let's see how to prepare sweet pongal. Ingredients are 3 by 4 cup of raw rice and 1 by 4 cup of yellow lentils, half cup of grated coconut, 2 tablespoon of ghee or clarified butter, 2 cardamom pods and a pinch of edible camphor, this is optional, few pieces of raisins and cashew nuts, 3 by 4 cup of crushed jaggery. Now let's see how to prepare sweet pongal. Boil 2 cups of water in a pot. Water starts boiling heavily. Now let's add the cleaned rice and lentil. Rice and lentils are almost cooked. Add in the crushed cardamom and edible camphor. Let it cook in medium flame for another 2 minutes so that the rice comes to mashing consistency. Rice has reached mashing consistency. Now let's add the crushed jaggery. Mix it well. Color of the pongal depends on the color of the jaggery. When your jaggery is more dark brown in color, your pongal turns dark brown in color. Let it cook in medium flame for 2 minutes or until the jaggery dissolves. Meanwhile, let's start roasting the cashew nuts and raisins in ghee. Pour in the roasted cashew nuts and raisins. Add in the grated coconut. Mix it well and cook in medium flame for 2 minutes so that the coconut gets blend well along with the pongal. Sweet pongal is ready. Now let's see how to prepare masala vada. Ingredients are, I have soaked split gram in water for almost 20 minutes. 2 teaspoons of fennel seeds, 6 numbers of dry red chilies, salt and a cup of oil for deep frying. Drain the water and add the soaked gram to the mixer jar. Make sure that you don't add any water. Serve little soaked lentil for later purpose. Add fennel seeds and red chilies. Grind it coarsely without adding water. Ground mixture. Now let's transfer this to a bowl. Add required amount of salt. Mix it well. Add in the leftover soaked lentil. Take a small portion and tap it in between your hands. Now let's deep fry these vada. Heat oil in a kadai. Gently drop in the vada. Turn the side and cook on both sides. Cook in medium flame until the vada turns golden brown on both sides. It has turned golden brown on both sides. Now drain the oil and remove it from fire. Masala vada is ready. Now let's see how to prepare peanut sundal. Ingredients are 1 cup of raw peanuts, half cup of grated coconut, 6 to 7 numbers of dry red chilies, 2 teaspoons of sesame oil, salt, 1 teaspoon of mustard and split white lentils. Pressure cook peanut for a whistle. After 1 whistle of pressure cooking, now let's drain the water. Heat a kadai, pour oil, add mustard and split lentils. Now add red chilies. Add pressure cooked peanuts. Add required amount of salt. Add grated coconut. Cook in medium flame for a minute or until the coconut gets sorted well. Peanut sundal is ready. Again, Navratri combo is ready. Peanut sundal, masala vada, sweet pongal.
Give this combo a try. You will like a lot, and this is very easy and simple. Just it can made within 30 minutes time. இன்னைக்கு நவராத்திரி சீரீஸில் நம்ம ரெண்டாவது காம்போ பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா சக்கரை பொங்கல், பருப்பு வடை, நிலக்கடலை சுண்டல். இப்போ வாங்க அதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் 1/4 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், 1/4 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பாசி பருப்பு, 1/2 கப்பு துருவின தேங்காய், 2 டேபிள்ஸ்பூன் நெய், 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக திராட்சை, முந்திரி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அலசி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சாதமும் பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துச்சு. இது கூட இப்போ தட்டி வச்சுருக்க ஏலக்காவையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில நம்ம வந்து வேக விடலாம். அப்போதான் சாதம் வந்து நல்லா குழையிற பதத்துக்கு வரும். சாதம் நல்லா குழையிற பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பொங்கலோட கலர் பார்த்தீங்கன்னா வெல்லத்தோட கலரை பொறுத்தது. வெல்லம் வந்து நல்லா நீங்கள் ப்ரௌன் கலராக போட்டிங்க அப்படின்னா பொங்கலும் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். இன்றைக்கி நம்ம லைட் கலரில் தான் போட்டிருக்கோம் வெல்லம், அதனால் பொங்கல் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். வெல்லம் கரையிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் இது வந்து நல்லா வந்து மிதமான தீயிலே வேகட்டும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யை சூடு பண்ணிவிட்டு அதில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க கிறிஸ்மஸையும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து மிதமான தீயில் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அப்போ தான் தேங்காய் பொங்கலோடு சேர்ந்து வெந்து வந்துடும். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா வடை செய்ய தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துக்கலாம். கடலை பருப்பு நான் வந்து இதை 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க, அப்புறம் பருப்பு வடை மொறு மொறுன்னு வராது, நீர்த்துட்டு இருக்கும். 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 6 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு. இது கூட 1 கப்பு எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம் பொரிக்கிறதுக்கு. ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலை பருப்பு மட்டும் சேர்த்துக்க வேண்டாம், தண்ணியெல்லாம் வடிச்சுட்டு சேர்த்துக்கணும், தண்ணி இருக்கவே கூடாது. பெருஞ்சீரகமும் வத்தலும் சேர்த்துக்கலாம். தண்ணியே சேர்த்துக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பருப்பு இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். மீதி இருக்கிற ஊற வச்சிருந்த பருப்புலாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி வடையாக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். தட்டி வச்சுருக்கிற வடையெல்லாம் மெதுவாக உள்ளே போடலாம். திருப்பி விட்டு 2 பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாம். மிதமான தீயிலே வேக விடலாம். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். வடை பாருங்கள் 2 சைடும் நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. எண்ணெயை வடிச்சுட்டு வடையை எடுத்துக்கலாம். பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நிலக்கடலை சுண்டல் செய்யலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். நிலக்கடலை 1 கப்பு, 1/2 கப்பு துருவின தேங்காய், 5 நம்பர் மிளகாய் வத்தல், 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கடுகும், உடைச்ச உளுந்தம்பருப்பு. நிலக்கடலையை குக்கரில் 1 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 1 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்குவோம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூட மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். வேக வச்ச நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். நிலக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நவராத்திரியோட ரெண்டாவது காம்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். நிலக்கடலை சுண்டல், பருப்பு வடை, சக்கரை பொங்கல். இது பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் போதும் இந்த மூணும் வந்து நீங்க ரெடி பண்றதுக்கு. பருப்பு ஊற வைக்கிறதுலேருந்து சேர்த்து தான் சொல்றேன், 30 நிமிஷம். ரொம்ப ஈஸியா சிம்பிளா டக்குன்னு நீங்க செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க இந்த காம்போவை ஒரு நாள். டூ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வித் அஸ் ஃபார் மோர் வீடியோஸ்.